ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பேபி ஃபுட் பம்கின் பியூரி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பம்கின் பியூரிக்கு மஞ்சள் பூசணியில் ஒரு சின்ன துண்டு அளவு பூசணி மட்டும் தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி ஆவியில் வேக விட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பம்கின் பியூரி நம்ம ஃபஸ்ட்டு இன்ட்ரொடியூஸ் பண்ணும்போது முதல்ல இதை வேக வச்ச தண்ணியை மட்டும் ஒரு 2 நாள் கொடுத்து பழக்கப்படுத்திட்டு அதுக்கப்புறமா கொடுக்கணும். இந்த பம்கின் பியூரி 5 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். இது நல்லா வெந்துருச்சான்னு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இது சூடாக இருக்கும்போதே நம்ம நல்லா ஈஸியாக மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதில் உப்பு சர்க்கரைன்னு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இதை மட்டுமே கொடுத்து பழக்கப்படுத்துங்க. அவ்வளோதான், சூப்பரான பம்கின் பியூரி ரெடி ஆகிடுச்சு. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் இந்த மாதிரி வீட்டிலையே நம்ம பியூரி ரெடி பண்ணி கொடுக்குறது ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.